மேல இருக்காங்க 3 ஸ்டோரி வா கீழே குதிச்சிருவான். M24 ஷாட். நீ ரெக்கார்ட் ஆகுதாடா? சூப்பர்ரா ஆசம் சீன்ரா. நேரா டேய் எங்க இருந்து அடிக்கிறான்? ஏய் இந்த பக்கத்துல இருந்து அடிக்கிறான் பாரு டேய். ராவி அங்க பாரு. ஒரே சொன்னா டேய் வாங்கடா 2 நாக் வச்சிட்டேன்டா இங்க. நீ போட்டியா ப்ரோ? ஓட்டுருக்கான் எவனுமே அடிக்க மாட்டிருக்கான். தான செடிடா. பாய்ஸ் எமோட் போட்டு அடிச்சிருப்பேன். சும்மா உட்கார்ந்தானே. எமோட் இங்க இருக்கான் ப்ரோ. கிரனேட் Marked a location. அவன் எப்படா என்ன பார்த்தான்? என்கிட்ட ஸ்மோக் வர இல்லையே. வா வா நீ கவர்ல இருக்கியா? பவர்ல தான் இருக்கீங்க பாரு. வா வா. இதுலயே இங்க Watch ஏறி out. வர. கிரனேட் போடுறதுக்குள்ள போட்டான். ஏய் வாடா தொடுறா போதுடா டப்புன்னு போதுடா. இருடா கத்தாரி இருடாடி. டேய் கடைசி நேரத்துல டேய் தொடுறா டேய். இங்க வந்துட்டான் தொடுனா. பாவி லோகேஷ்கா நான் தொட்டு போயிருக்கலாம்டா நீ இப்போ நான் வேலிடா. ஓகேண்ணா முடியும். டேய் ஹரி போடா ஹரி. என்ன போடாது அதுல 4 பாட்டு தானே அதுல. அப்படியே பச்சை பச்சை கேட்பேன். எனக்கு